வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டின்னு கேட்டிங்கன்னா Mahindra 595 D8 டர்போ மாடல் டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் சேல்ஸ்க்கு இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணிடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2014 டிசம்பர் மேனுஃபேக்சரிங்க, 2017 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டி வந்து ரொம்ப தெளிவான வண்டிங்க, சேர் எதுவும் ஓட கிடையாதுங்க. வண்டி வந்து 2 ஓனர் வண்டிங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, ஊக்கு பெட்டு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்கில் இருக்குங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 25% தாங்க இருக்கும். டயர் கண்டிஷன் கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே இருக்குங்க. Mahindra 595 D8 டர்போ சர்பஞ்ச் மாடல் டிராக்டருங்க. தேவையுள்ளவங்க இந்த வண்டியை வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வண்டியை கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்குங்க. இந்த வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி வந்து 4000 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. ரொம்ப தெளிவான வண்டிங்க. இன்ஜின், கியர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறத வண்டி ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் சங்ககிரியில் தாங்க வண்டி இருக்குது. சேலம் டிஸ்ட்ரிக்ட் சங்ககிரி பக்கத்தில் தாங்க இந்த வண்டி இருக்குது. Mahindra 595 டர்போ நிறைய பேர் விரும்பி எடுக்கிற வண்டிங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரொட்டவேட்ரு, டெய்லர் ஓட்டத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வண்டி வந்து நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஹெச்பி வருங்க. வண்டி வந்து ரொட்டவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓட்டுறதுக்கு இந்த வண்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் தாங்க வரும். பம்பர், டாப்பு, ஊக்கு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்க. பெயிண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட்டு தாங்க. இந்த வண்டியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 4,50,000 சொல்கிறாரு வண்டி ஓனரு. நேரில் போய் பேசும்போது விலை கொஞ்சம் அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்கிறாரு. ஒரு ஃபைனல் ரேட்டாக ஒரு 4.25 அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாரு. தேவையுள்ளவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க. வண்டி வந்து ரொம்ப தெளிவான வண்டிங்க. 595 டர்போ கிடைக்கிறது கஷ்டம். தேவையுள்ளவங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் கிட்டே ஏதாவது டிராக்டர் இந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட்ஸ் சேல்ஸுக்கு இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப தெளிவான வண்டி. தேவையுள்ளவங்க வாங்கி பயன்படுத்திங்க. வாடகைக்கு ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குங்க வண்டி. ரொட்டவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. வண்டி ரொம்ப சூப்பரான வண்டிங்க. தேவையுள்ளவங்க வாங்கி பயன்படுத்திங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.